ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு GVSS ஹோம் குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோன்னா தேங்காய் பால் சொதி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது இடியாப்பம் ஆப்பத்து கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற புது வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சொதி செய்கிறதுக்காக ஒரு குக்கரில் 1/2 கப் பாசிப்பயிறு சேர்த்துக்கிறேன். இது 100 கிராம் இருக்குது. பருப்பை நல்லா கழுவிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரோடு மூடி போட்டுட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு வேகிற டைமில் நம்ம காய் வேக வச்சுக்கலாம். 1 கப் பச்சை பட்டாணி, நறுக்கின 10 பீன்ஸ், நறுக்கின 2 கேரட், 1 முருங்கைக்காய் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. மூடி போட்டுட்டு காயை நல்லா வேக விட்டுடலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜூஸை எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது முதல் தேங்காய் பால். அதுலேயே இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வடிகட்டிக்கோங்க. அது 2ஆம் தேங்காய் பால். நான் இது 2ஐயும் அரைச்சி வடிகட்டி பாருங்கள், இந்த கிளாஸில் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சோன்னா சொதி நல்ல வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கொத்து கருவேப்பிலை இலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க காய்கறிகளை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால 1/2 கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பாலும் சேர்க்க போகிறோம். அப்போ சொதி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆகிடும். அதனால தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. 2 நிமிஷம் ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வடிகட்டி வச்ச தேங்காய் பாலை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. சொதிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இஞ்சியோட சாறு, அப்புறமா பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக வாசனைக்காக கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பால் சொதி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படின்னு வரும். அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போகிற புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you.